ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிச்சன் காரைக்குடி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது காரல் மீன் இருக்கு இல்லையா, இதை வந்து இங்கிலீஷில் வந்து முல்லான் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம இன்றைக்கி சாதாரணமாக இல்லை, தேங்காய் பால் ஊற்றி எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை காய வச்சுட்டு அதில் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெடிச்சிருச்சு. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இருக்குல்ல, அதை நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் அளவு வந்து வதங்கட்டும். இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதிலே வதங்கட்டும். கொஞ்சம் தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போது அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே குழம்புக்குள்ளே தேங்காய் பால் இருக்குல்ல, அரை மூடி எடுத்து நான் ஒரு 3 தடவை பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். உங்களோட இஷ்டம் தான், தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், திக்காக வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து மீடியமான கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம வந்து மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதில் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், பெரிய ஸ்பூனில். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் மசாலா போட விருப்பம் இல்லாதவங்க டைரெக்டாக வந்து எண்ணெயிலே போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் தனியாக சேர்த்துக்கலாம். ஆனால் இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதிலே வந்து மசாலா போடுறது இன்னும் பெட்டர். அப்போ இது கூட இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் திக்னஸ் பத்தலை. இது நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌனாகவே வந்துருச்சு. இப்போ இது கூட நான் கலந்து வச்சுருக்க தேங்காய் பால் மசாலாவை உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாவும் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வச்சு இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுக்குருவோம். பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே இப்போயே சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்புக்கு புளி சேர்க்க போகிறதில்ல, நம்ம வந்து லெமன் தான் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மீன் எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மீன் போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகிடுச்சு. நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள் மீன். அடுப்பையும் நான் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்மளோட டேஸ்டியான சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இதில் லெமன் ஜூஸ் லாஸ்ட்டாக ஊற்றணும்னு சொன்னேன்ல, இப்போ ஒரு அரை மூடி லெமனோட ஜூஸை வந்து இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். லாஸ்ட்டாக கொதிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். நான் இது மேலாப்பில் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கிச்சன் காரைக்குடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.